மொய் ஆர்த்தடம் பொய்கை புக்குமுகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குள் மை ஆர்த்தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோர் எம் பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கடலாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நட்டில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பு அறவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேனோர் எம் பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் கொருகு இனத்தால் பெண்ணும் அறவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோணும் போண்டி செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்துளம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப்பும் புனல் பாய்ந்து ஆடேலோர் எம் பாவாய். காது ஆர்குழை ஆட பைம்பூன் கலன் ஆட கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம் பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோர் எம் பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் களிகூற நீரொரு கால் ஓவாம் நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாள் வாருருவ பூன்முளையீர் வாயாரணாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம் பாவாய். முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குளவி நம் தம்மை ஆளுடையால் தன்னிற் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம் பாவாய். செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்குவுன் கருங்குழலி நம் தம்மை கோது ஆட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்து அருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கையப்பும் புனல் பாய்ந்து ஆடேலோர் எம் பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல் கண் ஆர் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன் ஆர் ஒளிமழுங்கி
தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண் ஆர் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பவும் புனல் பாய்ந்து ஆடேலோர் எம் பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோல் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசைய எமக்கு எங்கோ நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம் பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம் பாவாய். திருவெம்பாவினுடைய 20 பாடல்கள் நிறைவு பெற்றது. அடுத்து திருப்பள்ளி எழுச்சி 10 பாடல்கள், அதையும் சேர்ந்தாற்போல் பாடி இன்று நிறைவு செய்வோம். போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ கடிமலர் மலர மற்ற அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை 60 முரல்வன இவையோ திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனச்சேரி கடல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் ஆழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும்
நின்றாயனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோன் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துரை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பு அற வீட்டிருந்து உணரும் நின் அடியான் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளாம் செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சோழ் திருப்பெரும் தோரையூரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழ சுவையென அமுது என அறிதற்கு அரிது என எளிது என அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மது வளர்ப்பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் எதுயமை பணி கொளும் ஆறது கேட்போம் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியான் பழங்குளில் தோறும் எழுந்து அருளிய பரணே செந்தழல் பூரை திரு மெனியும் காட்டி திருப்பெரும் தோரையூரும் கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெரும் துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பு அடியார் என்னகத்தாய் எமக்கு உலகுக்கு ஒயிலானாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனிற் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெரும் துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அளந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த திருப்பள்ளி எழுச்சி மட்டும் இறைவனை எழுப்புவதாக பாடி நம் உள்ளத்திலே உறங்கி கிடக்கின்ற அந்த உணர்வுகளை எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. ஹரி ஓம் தத் சத்.